வெல்கம் டு நித்துஸ் wonderland. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம நித்துஸ் wonderland என்ன பார்க்க போகிறோன்னா ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் ஃபில்டர் அன்பாக்சிங் தான். மழை பெய்யும் போது மொட்டை மாடியில் இருக்க தண்ணிலாம் வேஸ்ட் தான் ஆகுது. ஸோ அந்த தண்ணியை சில பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க, வேஸ்ட் தான் செய்வாங்க. ஆனால் நம்ம அதை வேஸ்ட் செய்யாமல் இந்த ஃபில்டர் வச்சு நம்ம அதை ஃபில்டர் பண்ணி யூஸ் பண்ணலாம். நம்ம இந்த ஃபில்டரோட ஃபெசிலிட்டிஸ்லாம் பார்க்கலாம். ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங், இது உங்களுக்கு வேணும்னா படித்து பார்த்துக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், சேவ் ரெயின் வாட்டர், ப்ராடக்ட் ஆர் எர்த். வாங்க இதை அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். நாங்கள் இது அமேசானில் இருந்து தான் ஆர்டர் பண்ணோம். இதோட வெயிட்டு, லார்ஜ் சைஸ் எல்லாம் இங்கே இருக்குது. ஸோ நம்ம இதை கட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம இதை வெளியே எடுத்தாச்சு. ஸ்டிக் பண்ணியிருக்க டீப்பை கட் பண்ணிவிட்டு நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. உள்ளே ஒரு ஸ்பாஞ்ச் வச்சுருக்காங்க. ஏன்னா அப்படின்னா தான் உள்ளே இருக்க ஃபில்டருக்கு டேமேஜ் ஆகாது. ஸோ உள்ளே கம்பி மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க, 2 கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஃபில்டர் வெளியே எடுக்கலாம். லேசாக வெயிட்டாக தான் இருக்குது. இப்போ நம்ம இந்த ஃபில்டர் வெளியே எடுத்தாச்சு. ஸோ இப்போ இந்த கவர் எடுத்துகிட்டு நம்ம உள்ளே இருக்க ஃபில்டரை உங்களுக்கு காமிக்கிறேன். உள்ளே கம்பி மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க, இதுலேயும் 2 கொடுத்துருக்காங்க. இந்த ஃபில்டர் பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் இருக்குது. இந்த 4 கம்பி எது கொடுத்துருக்காங்கன்னா, இது வாலில் ஃபிட் பண்ணுறதுக்கு. இந்த கவரில் இருந்து நம்ம ஃபில்டர் வெளியே எடுத்துக்கலாம். கவருக்குள்ளே என்னமோ பேப்பர் ஆட்டை கொடுத்துருக்காங்க. ஃபில்டரை வச்சுட்டு அந்த பேப்பரில் என்ன இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ஃபில்டர் ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் மட்டும் யூஸ் பண்ணாமல் டேங்க் ஃபில்டரிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபில்டரை எப்படி செட் பண்ணோன்ற இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்து நம்ம செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் ஃபிட் பண்ணணும். ஸோ லாஸ்ட்டில் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ நம்ம இதை நீக்கி பார்த்துடலாமா? இங்கே பாருங்கள். ஸோ இதை கவுத்தினோன்னா உள்ளேருந்து சில திங்ஸ் வரும். 2 இயர் வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. 2 இயர்க்கு இருக்குது. டேமேஜ் ஆனாலும் சரி பண்ணி தந்துடுவாங்க 2 இயர்க்கு. ஸோ உள்ள சில திங்ஸ் இருக்குது. அந்த கம்பியாட்டம் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அதை மாட்டுறதுக்கு 4 நட்டு இருக்குது. ஸோ இன்னொன்று கொடுத்துருந்தாங்க. அது நம்ம அதெல்லாம் பார்த்திங்கன்னா வேஸ்ட்லாம் வெளியே வர்ற இடத்துல மாட்டணும். ஈஸியாக மாட்டிக்கலாம், ஈஸியாக கழட்டிக்கலாம். இப்போ நம்மளை க்ளீன் பண்ணோன்னாலும் அதை நம்ம எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஈஸியாக தான் கழட்டுற மாதிரியும் நீக்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ அது அங்கே தான் மாட்டியிருக்கணும். ஸோ இது பார்த்திங்கன்னா இன்லெட், இது அவுட்லெட். ஸோ இதுக்கு இன்லெட்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ உள்ளே பார்த்திங்கன்னா ஃபில்டர் தெரியுது பாருங்களேன். உள்ளே பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். இந்த சைடு தான் தண்ணி போய் ஃபில்டர் ஆகி இந்த சைடு வெளியே வரும். அப்புறம் அங்கிட்ட இருந்த சைடு பார்த்திங்கன்னா அந்த அழுக்கு, குப்பை அதெல்லாம் வெளியே வந்துடும். இன்லெட் அண்ட் அவுட்லெட்.
இது எப்பயுமே நம்ம நீக்கி வச்சுக்கணும். ஸோ இங்கே வந்து கழட்டிக்கலாம். ஸோ நம்ம க்ளீன் பண்ணணுன்னா அந்த மாதிரி சில யூசஸ்க்கு நம்ம கழட்டிக்கலாம். க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம இது கழட்டிக்கலாம். நீக்கியாச்சு. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அங்கே ரப்பர் இருக்குது. ஏன்னா தண்ணி லீக் ஆகாமல் இருக்கிறதுக்காக ரப்பர் வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஃபில்டர் வெளியே எடுத்துடலாமா? வெளியே எடுத்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபில்டர். இது வழியாக தான் ஃபில்டர் ஆகி குப்பை தனியாக தண்ணி தனியாக வரும். உள் சைடு நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. 2 சைடு ரப்பர் வச்சுருக்காங்க பாருங்கள். இதுதான் ஹோல் ஃபில்டர். இங்கே உள்ளேயும் ஒரு ஃபில்டர் ஒரு ரப்பர் வச்சுருக்காங்க. ஏன்னா அப்படின்னா தான் தண்ணி லீக் ஆகாமல் இருக்கும். ஸோ இதை உள்ள வச்சிடலாம். இது வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம், க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆசிட்லாம் யூஸ் பண்ணி கழுவக்கூடாது. நார்மல் தண்ணி வச்சு தான் கழுவணும். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா குப்பை அழுக்கு தண்ணி எல்லாம் அந்த சைடு வந்துட்டு ஃபில்டர் ஆகி ஸோ நல்லா ஃபில்டர் ஆகிட்டு இந்த சரியாக ஃப்ரெஷ் வாட்டர் வரும். அப்புறம் இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா குப்பை அந்த இலை அதெல்லாம் வந்துடும். அதை நம்ம நீக்கி வச்சுருக்கிறது தான் நல்லது. க்ளோஸ் பண்ணால் உள்ளேயே போய் அடைச்சி க்ளீன் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணோன்னா இந்த ஃபில்டர் ரொம்ப நாளைக்கு இருக்கும். இந்த மாதிரி தான் ஃபிட் பண்ணணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா குப்பை அழுக்கு தண்ணி எல்லாம் அந்த சைடு வந்துட்டு ஃப்ரெஷ் வாட்டர் வரும். ஸோ லாஸ்ட்டில் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.